கமெண்டில் கேட்டிருந்தீங்க என்ன அனிமல் வளர்க்குறீங்கன்னு. நாங்கள் வந்து ஊரில் இருக்கோம். கொடைக்கானலில் வந்து உங்களுக்கு தெரியும் டாக் இருக்குன்னு. பேர் வந்து மேக்ஸ். இது வந்து பூஸ்குட்டி. எனக்கு வந்து ஊரில் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க எங்கள் மாமா. பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. அப்படியே பார்க்க லயன் மணி. இது 10,000 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு சொல்லுங்க. 5,000 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு சொல்லுங்க. இது சொல்லுங்க. எனக்கு ஓட மாட்டேங்குது, கையும் ஓட மாட்டேங்குது. பார்த்தீங்களா லயன் மாதிரி இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு, கூட்டா இருக்குல்ல. இது சோம்பேறி அப்படின்னா